இப்போ ஒரு 10 மூட்டை நெல் ஒரு விவசாயி அறுவடை செய்கிறாருன்னு வச்சுக்கலாம். அந்த 10 மூட்டையை அவங்க கமிட்டிக்கு எடுத்துமோனா வெறும் 10,000 ரூபாய் தாங்க கிடைக்குது. அதே அந்த 10,000 ரூபாய் காசுக்கோசரம் அவங்க 5,000, 6,000, 7,000 ரூபாய் செலவு பண்ணி தான் அந்த 10,000 ரூபாய் மூட்டையை அவங்க எடுத்துருந்துருப்பாங்க. ரேட்டு போனால் விற்கலாம், இல்லைனா நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு மூட்டை நெல் அப்படியே அரைச்சி அந்த கோழி குஞ்சுங்களுக்கு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 குஞ்சுங்களுக்கு ஒரு மூட்டை நெல்லுன்றது போதுமானது. தவிடு எடுத்து மாட்டுக்கிட்ட கொடுத்தாலும் அந்த நோய் பதத்தில் உடச்சி நம்ம குஞ்சுங்களுக்கு கொடுத்துன்னு வச்சுக்கலாம். 100 குஞ்சு நம்மளால் சேல் பண்ணும்போது 10,000 ரூபான்றதை சூப்பராகவே அடைஞ்சிடலாம் அந்த இலக்கை. அப்போ வந்து விவசாயமும் கோழி வளர்ப்பு சேர்ந்து ஆமாம், ரெண்டுமே சேர்ந்து ஒரு சேர்ந்து போனால் மட்டும்தான் இது ரொம்ப வெற்றிகரமாக போயிடும். ஒரு மதிப்பு கூட்டல் மாதிரி ஆகிடுது. இப்போ பூ பறித்து இன்றைக்கே விற்றுணும். ஒரு சில நேரங்களில் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது ரேட்டு நல்லா டாப்பில் போகுதுங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தா தரமாட்டமாக போகுது, பறிக்கிறவனுக்கு கூலி கொடுக்க முடியல. ஆனால் அந்த கோழி வளர்ப்பு மட்டும் ரொம்ப சூப்பராக அவன் கற்றுக்கினான்னு வச்சுக்கலாம். இன்றைக்கே நான் விற்றுணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இல்லை. இன்றைக்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா சொல்லும், அப்புறம் 60 ரூபா சொல்லும், 100 ரூபா சொல்கிறோம், 150 சொல்கிறோம். அப்போ அதனுடைய உயர்வு அன்னைக்கு போயிட்டே இருக்குது. என்றைக்கு டிமாண்ட் வந்து நீ என்னை நோக்கி வரையோ அன்றைக்கி நம்ம அதை விற்று சேல்ஸ் பண்ணிக்க முடியும்.